ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மதுஸ் கிரியேஷன்ஸ். இன்றைக்கி ஒரு ரேண்டம் vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மார்னிங் டு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் காமிச்சிருக்கேன், ஒரு ரெசிபி இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், அப்புறமா ஒரு ஸ்கின் கேரும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்கள் ஊரில் எப்போவும் மாதிரி மழை தான். பொதுவாகவே நவம்பரில் நல்ல மழை இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா குளிரும் ஆரம்பிச்சிரும். நவம்பர் பாதியிலே குளிர் நல்லா ஆரம்பிச்சிரும். டிசம்பர் ஜனவரி வரைக்கும் இந்த கிளைமேட் இந்த மாதிரியே தான் இருக்கும். கன்னியாகுமரி அப்படின்னு இல்லாமல் இப்போ பரவலாக எல்லா இடத்துலையுமே தமிழ்நாட்டில் மழை இருக்குது. சென்னையிலலாம் நல்ல மழை அப்படின்னு நியூஸில் நான் பார்த்தேன். நான் காலையில் இப்போ எழுந்திருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆகிடுது. முன்னாடி வேலைக்கு போகிற நேரம்லாம் நான் 6 o'clockலாம் எழுந்திருப்பேன். இப்போ நமக்கு எந்திரிச்சோம் வேஸ்ட்டு தான் அப்படிங்கிறதுனால லேட்டாக தான் எந்திரிக்கிறது. கிளைமேட்டும் அந்த மாதிரி இருக்குது. உடம்புக்கு வேறு அடிக்கடி கோல்டு வர்றதுனால லேட்டாக தான் நான் எந்திரிக்கிறது. எந்திரிச்ச உடனே ஒரு காஃபி ஆர் டீ குடிச்சிருவோம். குடிச்சிட்டு ஹஸ்பண்ட் 8 மணிக்கு கிளம்பிடுவாங்க. அப்புறம் 9 o'clock தான் மார்னிங் டிஃபன் சாப்பிடக்கு வருவாங்க. ஸோ அதனால ரொம்ப ஹரிபரியாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மார்னிங் vlogலாம் நான் அவ்வளோவா அப்லோட் பண்ணுறதே கிடையாது. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா தோசை மாவு தீர்ந்து போச்சு ஃப்ரிட்ஜில் இருந்து. ஸோ அதனால் அதை ஆட்டி வச்சிடலாம், இன்றைக்கி கிரைண்டர்லேயே போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக நேற்றே ஊற வச்சுட்டேன். அதான் எந்திரிச்சு வந்தோன்னே காஃபி போட்டு குடிச்சிட்டு இதை கிரைண்டரில் போட்டுட்டேன். ஏன்னா இதை ஆட்டி எடுத்து வச்சிட்டோன்னா நைட்டு டிஃபனுக்கு ரெடி ஆகிடும். இல்லைனாலும் சில நேரம் கரண்ட் வேறு போயிடுது, அதுக்கப்புறம் நம்ம ஆட்ட முடியாது நைட்டே ஊற போட்டது அப்படிங்கிறதுனால. எனக்கிட்ட பெரிய கிரைண்டர் தான் இருக்குது. இதில் மாவாட்டுறது பெரிய டாஸ்க்கு கூட. ஏன்னா இதை வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து ரெண்டாவது இது பண்ணுறது இதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் முதல்ல ஆட்டை போட்டு அதையும் எடுத்து வச்சுட்டேன். சைட் பை சைடு இங்கே காலையில் டிஃபனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புட்டு தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறேன். வீட்டில் பழம் இருந்துச்சு. பழம் இருந்தால் தான், பழம் இருக்கணும், இல்லை அப்படின்னா கடலை குழம்பு வைக்கணும். மோஸ்ட்லி பழம் இருந்துச்சுன்னா புட்டு அவிப்பேன். ஸோ இன்றைக்கி புட்டுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதை வச்சுட்டு அப்புறம் க்ளீனிங் வேலைக்கு போயிடணும். பெட்ஸுக்கும் சாப்பாடு எல்லாம் இருந்துச்சு ஃப்ரிட்ஜில். அதை சூடு பண்ணுறதுக்காகவும் எடுத்து வச்சுட்டேன். இதை முடிச்சுட்டு அடுத்து பெட்டெல்லாம் நீட்டாக மடித்து போட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா மத்தியானம் வர அது அப்படியே கிடக்கிற மாதிரியே இருக்கும். அதனால சரி இந்த வேலையை நீ முடிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக பெட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வீடையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வேலை தான் நான் பார்த்துட்ருக்கேன். இப்படி சைட் பை சைட் பண்ணுறப்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் வீட்டுக்குள்ளே ஒரு 2 குட்டி மீன் வளர்க்குறேன். அவங்களுக்கும் சாப்பாடு போட்டுட்டு இப்போ க்ளீனிங் வேலை தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது அவ்வளவும் நான் முடிக்கிறதுக்கு இடையில இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மாவும் ஆடிடுச்சு. அதை நான் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா புட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதையும் நம்ம என்ன பண்ணிடலாம், எடுத்து வச்சிடலாம். காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே ஷாப்பிங் போக வேண்டியிருந்துச்சு. நேற்று சண்டே நாங்கள் திங்ஸ் எதுவுமே வாங்கலை, வெஜிடபிள்ஸ் எதுவும் வாங்காததுனால மண்டே காலையில் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. போயிட்டு அப்படியே சாப்பாடுக்கு தண்ணி வச்சுட்டேன். இப்போ அரிசி போட்டுட்டு வாங்கிட்டு திங்ஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சமாக தான் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்துச்சு. நான் எப்போவும் சொல்கிற மாதிரி மொத்தமாக நான் வாங்க மாட்டேன். அப்பப்போ தேவைப்படுறத நான் வாங்கிப்பேன். வாரத்துக்கு ஒருக்கா நம்ம தீந்து போகிற இதெல்லாம் நான் வாங்குற மாதிரி பார்த்துப்பேன். ஏன்னா மொத்தமாக வாங்கினா எனக்கு அப்படியே டம்ப் பண்ணி வைக்கிற மாதிரியும் அது வேஸ்ட்டாக போகிற மாதிரியும் இருக்கும். அதனால் அப்பப்போ நான் வாங்கிக்கிறது. வீக்லி ஒன்ஸ் தான் வாங்குவேன். என்றைக்கும் கடைக்கு போக சொன்னாலும் ஹஸ்பண்டுக்கு கோவம் வரும். அதனால் வீக்லி ஒன்ஸ் சண்டே நான் வாங்கிப்பேன். இந்த சண்டே போகாததுனால மண்டே மார்னிங் கடைக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு உடனே போய் இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தோம். கொஞ்சமாக தான் வாங்க வேண்டியிருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் இது இவ்வளோ தான் நான் வாங்கியிருந்தேன். 1 வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன். பொதுவாக தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் தான் அதிகமாக தேவைப்படும். அது எல்லாமே ஒவ்வொரு கிலோ வாங்கியிருக்கேன். மற்றது எல்லாமே 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். இதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஏன் அப்படின்னா முருங்கைக்காய் வேற கிடக்குது வீட்டில். முருங்கை மரத்தில் முருங்கைக்காய் வேற கிடக்குது. ஸோ இப்போ அதையும் நம்ம வைக்கிறப்ப இதுவே போதுமானதாக இருக்கும். அதனால் இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன். இடையில ஒரு நாள் கீரை வாங்குவோம். ஸோ அப்படிங்கிறப்ப இது கரெக்டாக இருக்கும் வெஜிடபிள்ஸு. ஸோ இது எல்லாத்தையுமே இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு பாக்ஸில் நான் போட்டு வச்சுக்கிறேன்.
நான் பொதுவாக வந்து இப்படி தான் ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சிலது வந்து பாக்ஸில் போட்டு வைப்பேன், சிலதை வந்து கவரில் போட்டு வைப்பேன். அதுக்காக தனியாக ஆர்கனைசர்லாம் நான் வாங்கினது கிடையாது. ஆனால் சில வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்க்குறப்ப நானும் அந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக வந்து வைக்கணும்னு ஆசையாக இருக்கும். பட் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணணுமே அப்படின்னும் தோணும். ஃப்யூச்சரில் வந்து ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். வாங்குகிற நேரம் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பாக்ஸஸ்லாம் ஆல்ரெடி என்கிட்ட இருந்ததை நான் யூஸ் பண்ணிப்பேன். நாங்கள் 2 பேர் அப்படிங்கிறதுனால எல்லாமே காய்கறியாக இருக்கட்டும் எல்லாமே கொஞ்சமாக போதும். பூண்டெல்லாம் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினேன், அவ்வளோதான். இஞ்சி ஒரு 10 ரூபாய்க்கு. அப்புறம் வந்து காய்கறி எல்லாமே ஒரு 1/4 கிலோ இந்த மாதிரி தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். நேற்று தான் வந்து ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சேன். இப்போ வந்து புதினாவும் மல்லி இலையும் நம்ம பிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் நான் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டேன். ஏன்னா முன்னாடி அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு 2வது பாக்ஸில் போட்டு வைக்க நேரம் அது சீக்கிரமாக அது கெட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இப்போ வந்து அப்படியே நான் வந்து உள்ளே ஸ்டோர் பண்ணிடுவேன். இப்போ கொரோனாலாம் கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு இல்லையா, அந்த கொரோனா டைமில் தான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி காய வச்சு அந்த மாதிரி பண்ணுறப்ப எனக்கு சீக்கிரமாக இதெல்லாம் கெட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. அதனால் இப்போ வந்து நான் வந்து எல்லாத்தையுமே வாஷ் பண்ணாமல் தான் எடுத்து இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து மட்டும் நான் வச்சிடுறேன். அடுத்து வந்து யூஸ் பண்ண நேரம் வாஷ் பண்ணிப்பேன். வெஜிடபிள்ஸும் அந்த மாதிரி தான். இந்த புதினா தண்டு வந்து வளர்க்குறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு அது வந்து வேர் வந்ததும் மண்ணில் நட்டு வச்சோன்னா வளர்ந்துரும். அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து லஞ்ச் பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் தான். முட்டை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல், அப்புறம் வந்து முருங்கைக்காய் கூட்டு, மோர் குழம்பு பண்ணலான்ட்டு இருக்கேன். அப்புறம் மீல் மேக்கர் பொரியலும் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த இது எதுவுமே நான் வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் ஹரிபரியாக இருந்துச்சு. இன்றைக்கி லஞ்ச் இது தான். சாப்பிட்டுட்டு நல்லா ஹெவி லஞ்சு நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்குள்ளே மாவு காலையில் ஆட்டி வச்சுருந்ததும் புளிச்சு வந்துருச்சு. அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து மத்தியானம் வரைக்கும் என்னோடய நாள் இப்படி தான் போச்சு. அடுத்து வந்து ஒரு ஸ்கின் கேர் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 பாதாம் எடுத்துக்கோங்க. அதை வந்து முத நாளே ஊற போட்டு இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு இதை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அரைக்கல் இருக்கும்ல, மஞ்சள் தேய்க்கிற கல், அதில் வந்து உரசி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இப்போ தேன் சேர்க்கணும். எந்த தேன் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. ஆனால் பியூரான தேன் அப்படின்னா ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, தேன் முகத்தில் தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து முகத்தில் இருக்கிற அந்த ஹேர் எல்லாம் ஒயிட் ஆயிடுமா அப்படின்னு. நான் நிறைய நாளாக யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு அந்த பாதிப்பு எதுவுமே வந்தது கிடையாது. இதை வந்து ஃபேஸில் நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறப்ப உங்கள் ஸ்கின் கலரில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நல்ல க்ளோவை கொடுக்கும். அந்த கல்யாணம் ஆக போகிறவங்கெல்லாம் நீங்கள் ஒரு 1 மந்த்தாக இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து மேக்கப் இல்லாமலே ரொம்பவே க்ளோவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஒரு ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சிக்கன் சாண்ட்விச் ரெசிபி. சிக்கன் சாண்ட்விச் ரெசிபி பார்த்துலாம். அதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர்லலாம் குக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதோடையே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சிக்கன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், சிக்கனுக்கு தேவையான உப்பு இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே குக் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி சுத்தமாக சேர்க்கக்கூடாது. சிக்கன் வந்து சீக்கிரமாகவே வந்துடும். ஒரு 2 to 3 நிமிஷத்தில் சிக்கன் வந்து குக் ஆயிரும். இப்போ சிக்கன் குக் ஆயிருச்சு. அதில் வந்து ஒரு முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முட்டையும் நல்லா குக் பண்ணிக்கணும். இப்போ முட்டை நல்லா குக் ஆயிருச்சு. உப்பு செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் இந்த முட்டைக்கு தேவையான உப்பும் நான் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். கேப்சிகம் வந்து குக்காக தேவையில்லை, ரொம்ப லைட்டாக வதங்கினாலே போதும். அது அந்த க்ரன்ச்சியாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க, மிளகுத்தூள் சேர்த்து கிளறிட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான்.
அடுத்து ப்ரெட் எடுத்துக்கோங்க. 2 பீஸ் எடுத்துட்டு அதில் ஒரு சைடு வந்து மயோனைஸ் வந்து தடவிக்கிறேன். இன்னொரு சைடு வந்து டொமேட்டோ சாஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபில்லிங்ஸ் எல்லாம் நம்மளோட விருப்பம்தான். அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் ஃபில்லிங்ஸை வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அந்த சைடு வந்து மயோனைஸும் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து சீஸ் ஸ்லைஸ் கிடைக்கும்ல, அதில் வந்து பாதி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து நிறைய வேண்டாம் அப்படிங்கிறதுனால பாதி சேர்த்துக்கிறேன். நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். இவ்வளோதான். நீங்கள் இதை வந்து பேன்லேயே கூட குக் பண்ணி எடுத்துக்கலாம், மாற்றி மாற்றி போட்டு. நான் வந்து சாண்ட்விச் மேக்கரில் செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க, அது இதோட நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட சாண்ட்விச் மேக்கர் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ண தேவையே கிடையாது. நீங்கள் வந்து பேனில் நார்மலாக கீயோ இல்லை அப்படின்னா பட்டரோ சேர்த்துட்டு திருப்பி திருப்பி வேக போட்டு எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணி பார்த்துடலாம். டேஸ்டியான சிக்கன் சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.